நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஃபோன் வச்சுருந்தோம் யூடியூப் சேனலுக்கு ஓப்பன் பண்ண சொல்லி. அந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா உடஞ்சிடுச்சு. அதனால தான் இந்த புது ஃபோன் வாங்கியிருக்கோம். இன்ஃபினிக்ஸ் நோட் 30 5G. பேக் கேமரா நல்லா இருக்குது. ஃப்ரண்ட் கேமராவை பார்த்துக்கலாம். 10,000 ஃபோனுக்கு இந்த டெம்பரும் இந்த பேக் கேஸும் எவ்வளோ ஒர்த்து தான் பாருங்கள். ஓகே ப்ரோ. சரி, தேங்க்ஸ் ப்ரோ. ஃபோன் ஆர்டர் பண்ணோம், ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்க, இன்ஃபினிக்ஸ் நோட் 30 5G. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், ஃபோனே சூப்பராக இருக்குங்க. பாருங்க, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, சூப்பராக இருக்குங்க ஃபோனே. தூளனோட டப்பாலாம் இருக்கு பாருங்க. சார்ஜ் பாருங்க, டெம்பர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க, ஸ்மூத்தாக. 10,000 ஃபோனுக்கு இந்த டெம்பரும் இந்த பேக் கேஸும் எவ்வளோ ஒர்த்து தான் பாருங்கள். ஃபோன் ஆன் பண்ணி கேமரா குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பேக் கேமரா நல்லா இருக்குது. ஃப்ரண்ட் கேமராவை பார்த்துக்கலாம். சூப்பராக இருக்குங்க கேமராவே. பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஃபோன் வச்சுருந்தோம் யூடியூப் சேனலுக்கு ஓப்பன் பண்ண சொல்லி. அந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா உடஞ்சிடுச்சு. அதனால தான் இந்த புது ஃபோன் வாங்கியிருக்கோம். இதில் தான் இனிமேட்டு வீடியோ எடுப்போம். அதனால தான் 7 மாதமாக போடவே இல்லை வீடியோ. இனிமேட்டு கண்டினியூவாக வரும். யாருமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பேக் டு ஃபார்ம். இந்த ஃபோனில் தான் வீடியோ போடுவோம் பாருங்கள்.